டி நகர்ல நேம் போர்டே இல்லாத இந்த ஒரு கடையில வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்குற நெய் சோறு சிக்கன் தொக்கு சாப்பிட அவ்வளவு கிரௌடு வருது. அதுவும் வெறும் அரை மணி நேரத்துல இங்க இருக்க எல்லாமே காலி ஆயிடுதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? டி நகர்ல ஆல்ரெடி ஃபேமஸா இருக்க தேர் பிரியாணியோட இன்னொரு ஷாப் தான் நடேசன் பார்க்குக்கு பக்கத்துல இருக்க இந்த கார்த்திக் நெய் சோறு. இங்க நெய் சோறு, பிரெட் அல்வா, சாலட் மட்டும் வாங்கினா வெறும் 50 ரூபாய்க்கு அண்ட் அதோட வெறும் 30 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ணி சிக்கன் 65, பெப்பர் சிக்கன், உப்பு கறி ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிக்கலாம். ஆல்சோ இங்க மட்டன், தலைக்கறி அண்ட் சப்பாத்தி எல்லாம் கூட அவைலபிளா இருக்கு. இந்த நெய் சோறை நீங்க சாப்பிடணும்னு நினைச்சா ஷார்ப்பா ஒரு மணிக்கு போயிருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1:30க்கே இங்க இருக்க எல்லாமே காலி ஆயிடும். சூடான நெய் சோறோட எந்த ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட டேஸ்ட் சும்மா பட்டாசா இருக்கு. சோ மக்களே, நீங்க டி நகர் பக்கம் வந்தா நடேசன் பார்க்குக்கு பக்கத்துல இருக்க இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு கண்டிப்பா ஒரு விசிட்ட போடுங்க.